Assalamu alaikum and hello everyone, welcome to Homemade Vibes. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு 16 ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கூடவே சில அன்பாக்சிங்குமே ஆட் பண்ணியிருக்கேன். நான் எல்லாமே ஆல்ரெடி நல்லாவே யூஸ் பண்ணி பார்த்தது தான். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். சில ப்ராடக்ட்ஸ் தான் இப்போது ரீசெண்டாக வாங்கினது. இப்போ ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்துட்டு 5 பீஸோடு வர ஏர்டைட் கண்டெய்னர் தான். இது வந்து லீக் ப்ரூஃப்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட்டு தான் இது. இது 110 to 500 மில்லி வரைக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் சைஸஸில் நம்மளுக்கு கிடைக்கிது. இது நான் 193 ரூபீக்கு வாங்கியிருக்கேன். இந்த பாக்ஸஸ் எல்லாமே ஓகே தான். இது வந்து மோர் கஞ்சி ஏதாவது கட்டி கொடுக்கறதுக்காக வாங்கியிருந்தேன். இது செகண்டாக நான் இப்போது ஊற்றி வச்சுருக்கேன் எல்லா தண்ணி இந்த பாக்ஸ். இதில் மட்டும் லைட்டாக லீக் ஆகுது. ஸோ இதை மட்டும் நம்ம ஃப்ரிட்ஜ் யூஸ்க்கு வச்சுக்கலான்னு சொல்லி நான் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் மற்ற பாக்ஸஸ் எல்லாமே ஓகே தான். இது தேர்டாக நான் மூடிட்டுருக்கேன்ல, இது மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக மூடலை, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஓகே தான். சரி, இதுக்குன்னு போய் நம்ம என்னத்தை நம்ம ரிட்டர்ன் போட்டுக்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். நான் இந்த ப்ராடக்ட்ஸ்க்கான லிங்க் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த குட்டி குட்டி பாக்ஸஸ் எல்லாமே பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இருந்தாலுமே இதுலேயுமே நம்ம தண்ணி எந்த அளவுக்கு வந்து லீக் ப்ரூஃபாக இருக்குதுன்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் மேக்ஸிமம் நம்ம பொரியல் கூட்டு இல்லைன்னா ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி தான் வச்சு விட முடியும். நான் ரொம்ப குட்டியாக இருக்கிறது இல்லையா. மேலே இருக்க அந்த 2 பாக்ஸஸ் வந்துட்டு நல்லாயிருக்கு. இது 3 மட்டும்தான் நான் வந்துட்டு பசங்களுக்கு, இது 2 வந்து ஸ்நாக்ஸ்க்காகவும், இது வந்து இவங்களுக்கு வந்துட்டு மோர் ஏதாவது கட்டி கொடுக்கறதுக்காக நான் வச்சுருக்கேன். இப்போ கையில் வச்சுருக்கிற பாக்ஸ் வந்து லைட்டாக லீக் ஆகுது. ஸோ அதை நான் ஃப்ரிட்ஜ் யூஸ்க்காக வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இது வந்து கொஞ்சம் ரொம்பவே டைட்டாக இருக்குது. இதையுமே நான் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்காக நான் எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் நான் ரொம்ப நாளாக காட்டில் போட்டு வச்சுருந்து வாங்கினது தான். ஆயில் ஸ்ப்ரே பாட்டில். இது 210 மில்லியில் இருக்குது. இதுவுமே நான் மீஷோவில் வாங்கினது தான், 235 ரூபீக்கு. இதில் நம்ம வினிகர் இல்லைன்னா ஆயில் நம்ம எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எனக்கு முக்கியமாக நான் பேக்கிங் அப்புறமா க்ரில்லிங் இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். நல்ல குவாலிட்டியோட ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு க்யூட்டான ஷேப்பில் ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. குவாலிட்டி வைஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வைக்கிறேன். உள்ளுக்க இந்த ஸ்டா மாதிரி இருக்குது இல்லையா, இது வந்து தனியாக தான் இருக்கும். நம்ம எடுத்து ஜாயின் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நம்ம ஒரு வாட்டி லாங் ப்ரெஸ் பண்ணாலே போதும். ஃப்ளோ ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் தண்ணி அப்புறமா எண்ணெய் 2 வச்சுமே நான் செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் சிலிக்கான் ஹாட் பாட் ஹோல்டர். என்கிட்ட இது ஆல்ரெடி நான் வச்சுருந்தேன். அது எல்லாமே ரொம்பவே ஸ்பாயில் ஆகிடுச்சு. ஸோ புதுசாக இப்போ ஆர்டர் போட்டிருக்கேன். இது வந்து 4 சேர்ந்து 176. இதுவுமே நான் மீஷோலேருந்து வாங்கியிருக்கேன். இது நம்ம டைனிங் டேபிள் மேட்டாகவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நம்மளுக்கு கிடைக்கிது. இது கொஞ்சம் தின்னாக இருக்கிறதால எந்த அளவுக்கு இது உழைக்கும்னு தெரியலன்ட்டு நான் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தேன். ஆனால் நான் இது வாங்கி ஒரு 2 வீக்ஸ் கிட்ட ஆகுது. ரொம்பவே நல்லா தான் இருக்குது. சூடு நல்லாவே தாங்குது. ஸோ நம்ம பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இது நம்ம ஜார் ஓப்பனராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இதை நான் ஜஸ்ட்டு வீடியோக்காக காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம ஏதாவது ஒரு கண்ணாடி பாட்டிலெல்லாம் நம்மளுக்கு மூடி சம்டைம்ஸ் ரொம்பவே டைட் ஆகிடும் இல்லையா, அந்த டைமில் நம்ம இந்த சிலிக்கான் இதை வச்சு நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சிலிக்கான் மேட் ரொம்ப வருஷமாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்ம பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். நம்ம ஏதாவது சமைச்சிட்டு இருக்கும்போது கூட நம்ம சூடான பாத்திரத்தை நம்ம ஹோல்ட் பண்ணிவிட்டு நம்ம பெரட்டுறது கொள்வது கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ எனக்கு ஓடிஜிக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா என்கிட்ட க்ளவுஸஸ் எதுவுமே இல்லை. நான் இந்த சிலிக்கான் மேட்டை வச்சு தான் நான் அந்த கிரில் பிளேட்ஸ் எல்லாமே நான் உள்ளே வச்சுட்டு எடுக்கிறது எல்லாமே செய்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா இதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க்குமே நான் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். வீடியோவில் காமிக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கான லிங்க்குமே நான் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். 4th ப்ராடக்ட் ரொட்டி மேட் தான் வாங்கியிருக்கேன். இதுவுமே உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட்டு இது வாங்கையில் எப்படி இருக்குமோன்ட்டு ஒரு பயம் இருந்தது. ஆனால் இது நான் நிறையா வாட்டி யூஸ் பண்ணிவிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இது நான் மீஷோவில் தான் வாங்கியிருக்கேன், 132 ரூபீக்கு.
இந்த மேட்டை நம்ம யூஸ் பண்ணி முடிச்ச கையோடையே இதை எடுத்து நம்ம நார்மலாக நம்ம சிலிக்கான் ப்ரஷ்ஷு இந்த ஸ்பேச்சுலாலாம் வாஷ் பண்ணுற மாதிரி ஜஸ்ட்டு நம்ம ஜென்டலாக வாஷ் பண்ணி வச்சிடலாம். இந்த 4 ப்ராடக்ட் தான் நான் இப்போ புதுசாக வாங்கினது. மீதி நான் இப்போ ஷேர் பண்ண போகிறது எல்லாமே நான் ஆல்ரெடி வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. எனக்கு நிறையவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஆயில் ஸ்ப்ரே பாட்டில்லையுமே நான் எண்ணெயை ஃபில் பண்ணி வச்சுட்டேன். நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஆயிலுமே நான் சேர்த்துட்டு இதை நான் செக் பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகுது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு லாங் ப்ரெஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் வச்சுருக்க இந்த ஆயில் ஸ்டாண்ட் பற்றி என்கிட்ட நிறைய பேர் ஷார்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதுக்கான லிங்க்கையுமே நான் இதில் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். நான் இதை ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். 780 சம்திங் அந்த ரேட்டில் தான் நான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இப்போது இந்த ஆயில் பாட்டில் நான் இப்போ ஃபில் பண்ணிகிட்ருக்கேன் இல்லை, இது வந்துட்டு கிளாஸ் தான். மேலே வந்துட்டு அந்த கோட்டிங் மட்டும் ஸ்டீலில் வரும். ரொம்ப நல்லாயிருக்கு. இது வாங்கி 2 வருஷத்துக்கு மேலேயே இருக்குது. ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நான் இது வாங்கையில் 450 ரூபி கிட்ட தான் இருந்தது. இப்போ வந்துட்டு 700 சம்திங் இருக்குது. இதுக்கான லிங்க்கையுமே நான் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட செக் பண்ணிக்கோங்க. இது எண்ணெயெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும் போது வந்துட்டு லீக்கெல்லாம் ஆகலை. ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இதனுடைய லுக்குமே ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ உங்களோட கிச்சனில் நீங்கள் ஏதாவது டெக்கார் பீசஸ் அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா அழகாக நம்ம வச்சாலே போதும். கிச்சன் ரொம்பவே நல்லா அழகாக நீட்டாகவே இருக்கும். இது நம்ம எண்ணெய்லாம் நம்ம ஊற்றி முடிச்சது கையோடு பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் கூட வந்துட்டு லீக் ஆகாமல் நல்லாவே இருக்குது. இப்போ நான் ஆயில் ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கிளாஸ் ஜார் நான் எப்போமோ வாங்கினது தான். இதில் எதுக்காக நான் ஃபில் பண்ணிகிட்ருக்கேன்னாக்கா எனக்கு இதிலேருந்து நான் இந்த ஆயில் பாட்டில்ஸ்லலாம் நான் ஆயில் ஃபில் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அந்த ஃபனல் எதுவும் எனக்கு தேவைப்படுறதில்ல. ஸோ அதனால் நான் இதில் மொத்தமாக ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த ஆயில் டிஸ்பென்சர் நான் 2மே செட்டாக தான் வாங்கியிருந்தேன். 2மே சேர்த்து நான் 450க்கு தான் வாங்கியிருந்தேன். இப்போ 2மே சேர்த்து 700 சம்திங் இருக்குது. நான் இதை வாங்கி 2 இயர்ஸ் கிட்ட ஆகுது. அதனால தான் இப்போ இவ்வளோ ரேட் கொஞ்சம் ஏறி இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பிளாஸ்டிக் ஆயில் கேன் நான் இது வினிகருக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். இதுவுமே நான் 2 செட்டாக சேர்த்து தான் நான் வாங்கியிருந்தேன். இது நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். 2மே சேர்த்து நான் 95 ரூபிக்கு தான் வாங்கியிருந்தேன். இப்போ இதோட ரேட் 140லேருந்து 170 கிட்ட வருது. நெக்ஸ்ட் இந்த மல்டிபர்பஸ் ரொட்டேட்டர். இது ஒரு ட்ரே ஆர்கனைசராக நம்ம வச்சுக்கலாம். இது நம்ம ஃப்ரிட்ஜ் யூஸ்க்கு, கிச்சன் யூஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் இந்த அழகான கட்லரி ஹோல்டர். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே ஸ்டீலில் தான் இருக்குது. அழகாக ஒரு ஸ்டாண்டுமே கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஒன்று கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது. இதுவுமே நான் வாங்கி 2 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். நான் வாங்கியில் இது 300 ரூபி. இப்போ வந்துட்டு 230 ரூபி, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த 4 பீஸ் உள்ள இந்த ஸ்டீல் ஸ்ட்ராஸ். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுவுமே நான் வாங்கி 1 இயருக்கு மேலேயே இருக்கும். இது நான் 80 ரூபிக்கு தான் வாங்கியிருந்தேன், 4 பீஸோடு சேர்த்து. 2 வந்துட்டு பெண்டில் இருக்குது, 2 வந்து ஸ்ட்ரெயிட்டில் இருக்குது. இதுக்கான ஒரு வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ப்ரஷ்மே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போ இதோட ரேட் ஒரு 150 சம்திங் அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது இப்போது. இது நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இது எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் எல்லாத்தையுமே நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த செராமிக் பவுல்ஸ் எல்லாமே வந்துட்டு இது ஒரு 6 பீஸ் கிட்ட நான் மொத்தமாக செட்டாக வாங்கியிருந்தேன். இதுவுமே நான் வாங்கி 2 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். நான் வாங்கியில் 390 ரூபி. இப்போ கொஞ்சம் ஏறி இருக்குது, 430 கிட்ட வருது. இது ரொம்ப அழகாக நல்லா க்யூட்டாக இருக்குது. ஆனால் இதில் வந்துட்டு நல்லா கொஞ்சம் ஹெவியாலாம் நம்மளால் சர்வ் பண்ண முடியாது. சும்மா சட்னிஸ் அந்த மாதிரி சாஸ் அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது 5மே ரொம்ப அழகாக கரெக்டாக இருக்குது. ஒன்று மட்டும் கொஞ்சம் கிராக் விழுந்து போயிருக்கு. வரையிலே எனக்கு அப்படி தான் இருந்தது. சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லி நான் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த சாப்பிங் போர்டு. இதுவுமே நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன் 250 ரூபிக்கு. இது நான் வாங்கி 1 இயருக்கு மேலே இருக்கும். இப்போதைக்குமே இந்த ரேட்டில் தான் இருக்குது. இது டிஷ்வாஷர் சேஃபுமே கூட. மீஷோவை பொறுத்த வரைக்கும் பேக்கிங் மட்டும்தான் கொஞ்சம் அந்தளவுக்கு சரி இருக்காது. சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப மோசமான பேக்கிங்கோடு வரும். ஆனால் இதே அமேசான் அப்புறம் ஃப்ளிப்கார்ட்லலாம் ரொம்ப அழகாகவே வந்து பேக் பண்ணி தராங்க. நெக்ஸ்ட் இந்த 6 பீஸ் உள்ள ஏர்டைட் கண்டெய்னர். இதுவுமே நான் வாங்கி 1 வருஷத்துக்கு மேலே இருக்கும். நான் இது ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இது நான் வாங்கும் போது 6 பீஸுமே சேர்த்து 207 கிட்ட தான் இருந்துச்சு. இப்போதைக்கு இது நாட் அவைலபிள்.
இது ரொம்ப நல்ல ஒரு குட் குவாலிட்டியான ப்ராடக்ட் தான். இதுக்கான லிங்க் ஏதாவது நான் கிடச்சிதுன்னா ஃப்யூச்சரில் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வைக்கிறேன். நெக்ஸ்ட் இதுவுமே ஒரு ஃப்ளிப்கார்ட் ப்ராடக்ட் தான். இது ரொட்டி ஸ்டாண்ட். இது கூடவே நான் காம்போவாக ஷெல்ஃப் ஆர்கனைசருமே வாங்கியிருந்தேன். நான் வாங்கையில் 280 ரூபி. இப்போ இது 300 ரூபி கிட்ட இருக்குது. இதுவுமே நான் வாங்கி 1 இயருக்கு மேலேயே இருக்குது. ரொம்ப நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லுமே நான் இது வரைக்கும் யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ்லேயே ரொம்பவே நல்லா இருக்கிற ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கலாம். இதுதான் நான் காம்போவை வாங்கியிருந்தேன் ஷெல்ஃப் ஆர்கனைசர். ரொட்டி ஸ்டாண்ட் கூடவே எனக்கு இது கிடச்சிது. எப்போவுமே இதே காம்போவிலே இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் இதுவுமே நான் ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து தான் வாங்கியிருந்தேன். இதுவுமே நான் வாங்கி 1 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். மாவு ஜலிக்கிற இந்த கப்பு தான். இது நான் வாங்கையில் 300 ரூபி. இப்போ 280 ரூபியில் இருக்குது. நம்ம பெரிய ஜல்லடை வச்சு ஜலிக்கிறத விட இந்த கப் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப மெஸ்ஸி ஆகாமல் ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த க்ளவுஸ் நான் இது 2 பேராக சேர்த்து வாங்கியிருந்தேன் 250 ரூபிக்கு. இது வாங்கி சில மாதம்தான் ஆகுது. நல்லாவே உழைக்கிது. நல்லா லாங்காகவே இருக்குது. நம்மளுக்கு மழை நேரத்துலலாம் சாமங்கியமாக கழுவு கொள்றதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூ மாம்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இது எல்லோ அண்ட் ரெட் கலரில் கிடச்சிது. நான் ரெட் கலர் அப்படியே நான் வச்சுருக்கேன். இப்போதைக்கு இந்த எல்லோ கலர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். லாஸ்ட் ஒன் இது 20 பீஸ் கிட்ட நான் ரீசெண்டாக தான் வாங்கியிருந்தேன். இது வந்து டைல்ஸ்லலாம் ரொம்ப நல்லாவே வந்துட்டு ஸ்டிக் ஆகிக்குது. இது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம இது வாலில் ஒட்டும் போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் நாள்லேயே இது கலண்டு விழுந்துருது. நிறைய பேர் வீடியோஸ்லலாம் நான் பார்த்துருக்கேன். மிரர்லாம் கூட இதெல்லாம் ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. பயமாக இருக்குது. ஸோ ரொம்ப ஹெவியான வெயிட்டெல்லாம் வைக்காதீங்க. ரொம்பவே ரிஸ்க்கு தான். டைலில் நம்ம ஒட்டி வச்சாக்கா கொஞ்சம் நல்லா அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கிறது. ஸோ நீங்கள் செவத்துலலாம் இதை ஒட்டாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு இது ஜஸ்ட்டு நான் இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது நான் வாங்கி பல வருஷம் இருக்கும். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கிற இந்த அஞ்சர் பெட்டி தான். இது நான் வாங்கையில் 600 சம்திங் தான் இருந்தது. ஆனால் இதை நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இது நான் வாங்கி ஜஸ்ட்டு ஒரு 1 மந்த் கூட முடியலை. அதுக்குள்ளேயே அந்த கண்ணாடி மேலே இருக்குது இல்லையா, அது ரொம்ப ஒரு மாதிரி ஸ்பாயில் ஆகிட்ட மாதிரி இருக்குது. ஆனால் இந்த உள்ளே இருக்கிற இந்த குட்டி குட்டி பவுல்ஸ் எல்லாம் அழகாக இருக்குது. எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. இது ஷேப் ரொம்ப அழகான ஷேப்பில் இருக்குது. எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் ஆயிருமா இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படி ஆகிடுச்சான்னு தெரியல. ஸோ நீங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி கண்ணாடி சாமான்லாம் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் நல்லா செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. அவ்வளோதான். என்கிட்ட இருக்கிற சில ப்ராடக்ட்ஸ் பற்றி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சரில் 1-2 ப்ராடக்ட்ஸ் ஏதாவது மிஸ் ஆகிருந்தால் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஹோம்மேட் வைப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.